வணக்கம். இன்றைக்கி நான் என்ன வீடியோ பேச போகிறேன் அப்படின்னா 7th மந்த் ப்ரெக்னென்சி பற்றி தான் பேச போகிறேன். 7th மந்த் ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. அது வந்து 7th மந்த் இல்லைங்க, 7th to 10th மந்த்துக்குள்ளே நிறையா விஷயம் இருக்குது பேசுகிறதுக்கு. ஒரு சில விஷயங்களில் வந்து நான் மறந்துருக்கலாம். அப்படி நான் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதை நான் மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? 7th மந்த் ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது 3rd ட்ரைமஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட ப்ரெக்னென்சியோட கடைசி 3 மாதங்கள் அப்படின்னு அதனே சொல்லலாம். இப்போ வந்து கடைசி ஸ்கேன், அதாவது லாஸ்ட் 3rd ஸ்கேன் வந்து நம்மளோட 8th மந்தில் எடுப்பாங்க. அது வந்து இதில் இன்க்ளூட் ஆகும். அந்த 8th மந்த் ஸ்கேனில் என்னென்ன இருக்கும் அப்படின்னிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட வாட்டர் லெவல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து குழந்தையோட ஹார்ட் பீட் வந்து கரெக்டாக இருக்கா, குழந்தை வந்து எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வந்து 8th மந்த் ஸ்கேனில் வந்து எல்லாமே பார்ப்பாங்க. சிலருக்கு வந்து அந்த குறை பிரசவத்தில் பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 8th மந்த்லேயே குழந்தை பிறந்துருச்சு அப்படிம்பாங்க. அதெல்லாம் எந்த ரீசன்னால அப்படின்னா அவங்களோட வாட்டர் லெவல் வந்து கம்மியாக இருக்கிறதுனால தான். இதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரெச் மார்க்ஸை பற்றி பார்த்தலாம். நம்மளுக்கு வந்து 7th மந்த் அப்படிங்கும்போது நம்மளோட வயிறு வந்து ரொம்ப பெருசாக ஆரம்பிக்கும். அந்த டைமில் தான் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரெச் மார்க்ஸ் எல்லாம் நிறையா வரும். இந்த டைமில் எல்லோரும் ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ ஸ்ட்ரெச் மார்க்ஸ் வந்துருச்சு, நம்ம வந்து இதுக்கப்புறம் அது போகவே போகாது, ஓகே ஸ்ட்ரெச் மார்க்ஸ்க்கு அந்த க்ரீம் யூஸ் பண்ணுங்கள், இந்த க்ரீம் யூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் வந்து அந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸ் வரப்போ நம்மளுக்கு வந்து அது பயங்கரமாக இச்சிங் ஆகும், அதாவது பயங்கரமாக அரிக்கும். அதை வந்து நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் நம்ம அம்மா கூட சொல்லுவாங்க, அம்மா பாட்டியெல்லாம் சொரிஞ்சினா ஸ்ட்ரெச் மார்க்ஸ் வந்து அதிகமாயிரும், அது வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கும் அதான் சொன்னாங்க. நான் வந்து அது பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ணும், நம்ம சொரியவே கூடாது அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து அதை கண்ட்ரோலே பண்ண முடியல. நான் எந்த அளவுக்கு அது வந்து எனக்கு இச்சிங் இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா வந்து நான் அம்மா முன்னாடி சொரிஞ்சேன் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணிக்க சொல்லி கை பிடிப்பாங்க, அது திட்டுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதனால பாத்ரூமில் போய் அந்த உடம்பு தேய்க்கிற மஞ்சி இருக்குது தெரியுமா, அதை வச்சு என்னோட வயிற்றுல நல்லா வச்சு தேய்ப்பேன். அந்த அளவுக்கு சொரியும் போது நல்லா இருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் வந்து லைட்டாக எரியும். ஒருவேளை அதனால தான் ஸ்ட்ரெச் மார்க்ஸ் அதிகமாச்சா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்படி உங்களுக்கு வந்து இச்சிங் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய க்ரீம்ஸ் எல்லாம் இருக்குது. அதை யூஸ் பண்ணி எனக்கு வந்து எந்த யூஸும் இல்லை. அது வந்து கோகனட் ஆயில் இருக்குல்ல, அது யூஸ் பண்ணுங்கள், அதை அப்ளை பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து அந்த இச்சிங் வந்து கொஞ்சம் கம்மியாகும். தென் இன்னொரு விஷயம் அதில் எனக்கு என்ன ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுடுதண்ணி. அதாவது நம்மளுக்கு நல்லா அந்த இச்சிங் இருக்கும்போது அந்த வயிற்றில் வந்து நம்ம சுடுதண்ணி ஊற்றணும். அதாவது கொஞ்சம் வெகு வெகுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி பதத்தில் அந்த வயிற்று மேலே சுடுதண்ணி ஊற்றணும் அப்படின்னா பயங்கர இதமாக இருக்குங்க. எனக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் வந்து எனக்கு சொரியும் போதெல்லாம் அரிப்பெடுக்கும் போதெல்லாம் அந்த சுடுதண்ணி எடுத்து ஊற்றுவேன். அது வந்து ரொம்ப சுகமாக இருக்கும், அது நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் அந்த இச்சிங் வந்து இருக்காது. நீங்களும் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். 2வது விஷயம், இப்போ வந்து சாப்பாடு. இந்த 7th மந்த் அப்படிங்கும் போதே நம்மளுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு வளைகாப்பு முடிஞ்சிருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு 9th மந்தில் வைக்கலாம் அப்படி சொல்லியிருப்பாங்க. வளைகாப்பு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே பலகாரம்லாம் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்கங்க. இதுதான் நல்ல டைம் அப்படின்னு சொல்லி ஸ்வீட்டு அது இது உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எல்லாத்தையுமே சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் வந்து, நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட போய் கேட்கும்போது உங்களுக்கு வந்து குழந்தை வெயிட் வந்து 8th மந்த் ஸ்கேனில் சொல்லுவாங்க, குழந்தை வெயிட் இவ்வளோ இருக்குது, ஒரு 3 kgs இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வேளை வெயிட் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இதே 3.5 3.5 கிலோ ஒரு 4 கிலோ பக்கம் ஆயிடுச்சு இப்போவே குழந்தை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சாப்பாடு ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. வந்து குழந்தை வெயிட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து காலையிலையும் நைட்டும் வந்து வெறும் ஒரே ஒரு சப்பாத்தி மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. அது கூட கீரை வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து மத்தியானம் சாப்பாடு கொஞ்சமாக தான் வச்சுக்கணும், கூட பருப்பு காய் அதெல்லாம் எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அப்படி குழந்தை வெயிட் அதிகமாக இருந்ததுன்னா சாப்பாடு கம்மியாக சாப்பிட்டுக்கோங்க. ஒருவேளை குழந்தை வெயிட் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு சாப்பிட்லாம். அதனால் இன்னொரு விஷயமும் அந்த குறப்பிரசவத்துக்கு வந்து வாட்டர் லெவல் கம்மியாக இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா ஜூஸ் குடிக்கலாம், நிறையா தண்ணி குடிக்கலாம். ஒருவேளை எனக்கு ஜூஸ் குடித்தா வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் நிறையா மோர் குடிங்க. இந்த மாதிரி நீங்கள் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஃப்ரூட்ஸ் ஜூஸ் அந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாட்டர் லெவல் வந்து அதிகமாகும். ஒரு சிலருக்கு வந்து இந்த டைமில் வந்து பிளட் லெவல் கூட கம்மியாகலாம். அவங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரூட்ஸும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி போமோகிரானட் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸும் சாப்பிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி டைமில் பிளட்டும் இறக்க வேண்டியது இருக்கும். அது வந்து உங்களுக்கு அந்த டெலிவரி டைமில் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்க வேணாமே, ரிலாக்ஸ்டாக இருக்கணும்ல, அதுக்காக நம்ம இப்போ இருந்தே ரெடியாக ஆரம்பிச்சிடலாம். தென் இன்னொரு விஷயம் வந்து, அந்த 7th மந்த்லேருந்தே நீங்கள் நிறைய நெய் சேர்த்துக்கோங்க. அதுவும் வீட்லேயே செய்கிற நெய் அப்படின்னா இன்னும் பரவாயில்ல. நீங்கள் வந்து நிறையா சேர்த்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா டெலிவரி ஆகிறப்ப, அந்த நார்மல் டெலிவரி அப்போ குழந்தை வந்து ரொம்ப வெளியே வர்றதுக்காக கஷ்டப்பட மாட்டாங்க, அப்படியே நெய் மாதிரி வலிக்கிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நீங்கள் நிறைய நெய் ஆட் பண்ணிக்கோங்க.
தென் அடுத்து வந்து குளிக்கிறத பற்றி பேச போகிறேன். குளிக்கிறதுல என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளிக்கிறதுலேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, குளிக்கிறதுக்கு ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியோ, அதாவது இந்த டைமில் வந்து நீங்கள் வாக்கிங்லாம் போயிட்டு வந்து அந்த ஈவினிங் டைமில் தான் குளிப்பீங்க. அப்போ வந்து சுடுதண்ணியில் இருந்தால் 7th மந்த்லேருந்து கண்டிப்பாக குளிக்கணும். அப்போ வந்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு இல்லை 15 மினிட்ஸுக்கு முன்னாடி விளக்கெண்ணெய் இருக்குது தெரியுமா, அதை வந்து நீங்கள் நல்லா வயிற்றில் அப்ளை பண்ணிவிட்டு கீழ் நோக்கி மசாஜ் பண்ணணும். அதாவது வயிறு கீழே இறங்குற மாதிரி மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சுடுதண்ணியில் குளிங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து இந்த 7th மந்த்லேருந்தே பிரெஸ்ட்டுக்கான மசாஜும் வந்து குளிக்கிற போது பண்ணலாம். அது வந்து அம்மா கிட்ட பாட்டிக்கிட்டலாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டு பண்ணுங்கள். நீங்களே வந்து அந்த விஷயத்த பண்ண வேண்டாம். தென் குளிக்கும்போது வந்து நீங்கள் வந்து இந்த டைமில் அந்த 7th மந்த்துக்கு அப்புறம் இருந்து முக்கியமான டைம் இல்லையா, அதனால் நீங்கள் வந்து பாத்ரூமோட டோர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு குளிங்க. இல்லாட்டி அம்மா குளிக்க வைக்கிறாங்க, பாட்டி குளிக்க வைக்கிறாங்க அப்படின்னாலும் ஓகே. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக பாத்ரூம் டோர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு குளிங்க. ஏன்னா இந்த டைமில் நம்ம வலிக்கு விழுந்தோம் அப்படின்னாலோ ஸ்லிப்பானோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து நம்மளாலேயே எந்திரிக்க முடியாது. ஒரு வேளை நம்மளுக்கு அந்த டைமில் வந்து வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் வரலாம். அதனால் நம்ம வந்து சேஃப்டியாக இருக்கிறது நம்மளுக்கு தான் நல்லது. அதனால் பாத்ரூம் டோர் ஓப்பன் பண்ணி வச்சே குளிங்க. தென் அடுத்த விஷயம் வந்து கால் வீக்கம். இந்த மாதிரி டைமில் வந்து ரொம்ப அவங்களும் குண்டாயிருவாங்க, குழந்தையோட வெயிட்டும் இருக்கும். அதனால் நிறைய பேர்த்துக்கு வந்து கால் வந்து வீங்க ஆரம்பிக்கும். இப்படி கால் வீங்கிறதுக்கு ஒரு விஷயம் பண்ணலாம். என்ன அப்படின்னா, பார்லி கஞ்சி குடிக்கலாம். அந்த பார்லி கஞ்சி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பார்லி கஞ்சி குடிக்கலாம். அது இல்லாட்டி நீங்கள் வந்து மேக்ஸிமம் இந்த 7th மந்த்துக்கு அப்புறம் இருந்து நல்லா சம்மணம் போட்டு கீழே உட்காருங்க. இல்லாட்டி கீழே உட்காந்து கால் நீட்டி உட்காருங்க. அந்த மாதிரி காலை வந்து தொங்க போட்டு சேர்லேயே உட்காராமல் கீழே வந்து நம்ம கையூனி உட்காருங்க, கையூனி எந்திரிங்க. அது வந்து ரொம்ப நல்லது. கால் வீக்கத்தையும் கம்மி பண்ணும். இல்லாட்டி நம்ம கீழே கால் நீட்டி உட்காந்துட்டு பாட்டியோ இல்லை அம்மாவையோ இல்லை ஹஸ்பண்டையோ யாராவது வந்து கால் வந்து நல்லா அமுக்கி மசாஜ் பண்ணி விட சொல்லுங்கள். அது வந்து ரொம்ப நம்மளுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும். அந்த டைமில் வந்து தூக்கம் கூட பயங்கரமாக வரும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த 8th மந்த் ஸ்கேனில் வந்து நம்ம இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளோட குழந்தையோட தலை வந்து கீழே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதாவது நார்மல் டெலிவரிக்கான பொசிஷனில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம 8th மந்த் ஸ்கேனில் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்படி ஒரு வேளை பாப்பாவோட தலை கீழே இருந்தது அப்படின்னா அவங்க வந்து நார்மல் டெலிவரிக்கு ரெடி ஆகிட்டாங்க. நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கேட்டாலே அவங்களே சொல்லுவாங்க, தலை கீழே தான் இருக்குது, நார்மல் டெலிவரி பொசிஷனில் தான் இருக்குது, பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஒரு வேளை தலை மேலே இருக்குது அப்படின்னாலும் நம்ம வெயிட் பண்ணலாம் ஒரு 1 மந்த். அவங்க வந்து தலை கீழே வருதான்னு பார்க்கலாம். இல்லாட்டி நம்ம வந்து சரி என்ன போகணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நீங்கள் 8th மந்த் ஸ்கேன் அப்பவே கேட்டுக்கோங்க, தலை வந்து எந்த சைடு இருக்குது, எந்த பொசிஷனில் இருக்குது, நார்மல் டெலிவரி பொசிஷனில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கலாம். வந்து ஸ்லீப்பிங் பொசிஷன் வந்து நம்ம லெஃப்ட் சைடில் படுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அது வந்து நார்மல் டெலிவரிக்கு கூட ஹெல்ப் பண்ணும். அதை விட குழந்தைங்களுக்கு நம்ம ரொம்ப நல்லது. தென் எப்படி இந்த டைமில் வந்து திரும்பி படுப்போம்ல, அப்படி படுக்கும்போது நம்மளோட வயிறு வந்து இதுக்கு முன்னாடி 6 மந்த்ஸ் வரைக்குமே நம்மளோட வயிறு வந்து குட்டியாக தான் இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக பிறண்ட அப்படி இப்படின்னு படுத்திருப்போம். ஆனால் 7th 8th மந்த்லலாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்திரிச்சு உட்காந்து அதுக்கப்புறம் தான் இந்த சைடு திரும்பி படுக்கணும். அதே மாதிரி எந்திரிச்சு உட்காந்தா அந்த சைடு திரும்பி படுக்கணும். இப்படி தாங்க படுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டைமில் தூங்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து கெண்டை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலெலாம் இழுத்து பிடிச்ச மாதிரி ஆயிரும். அந்த டைமில் வந்து யாராவது அம்மாவையோ அப்பாவையோ பக்கத்தில் படுத்துட்டு இருக்கிறவங்கள எழுப்பிவிட்டு நம்மளோட காலை நல்லா தேய்ச்சி விட சொல்லணும், சூடு பறக்க. அப்படி தேய்ச்சோம்னா அந்த கெண்டை பிடிச்சிருக்கிறது வந்து சரியாயிரும். இது வந்து நிறையா தடவை ஆயிருக்கு. எனக்கு கூட ஒரு 2 to 3 டைம்ஸ் வந்து இந்த மாதிரி கெண்டை பிடிச்சிருக்கு. இது வந்து நிறையா பேர்த்துக்கு ஆகும். இது வந்து கவனமாக இருங்க. பக்கத்தில் வந்து எல்லாத்தையும் எழுப்புங்க அந்த மாதிரி உங்களுக்கு ஆச்சு அப்படின்னா. ஏன்னா உங்களாலே எந்திரிச்சு அது நீவறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதனால். அப்புறம் இந்த டைமில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு தூங்கும்போது நிறையா யூரின் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் அதாவது நைட்டு ஒரு 2 to 3 டைம்ஸ் வந்து நம்ம எந்திரிச்சு போகிற மாதிரி இருக்கும். நீங்களே வந்து கையூனி எந்திரிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அம்மாவையோ இல்லை ஹஸ்பண்டையோ வந்து எழுப்பிவிட்டு சொல்லி கை கொடுத்து எழுப்பிவிட சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு வாங்க. அப்படி போகும்போது யாராவது கூட வர சொல்லுங்கள். நீங்கள் வந்து பாத்ரூமில் ஸ்லிப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால் நம்ம தான் நம்மளுக்கு கவனமாக இருந்துக்கணும். அதனால் ஹெல்ப்புக்கு யாராவது கூட்டிகிட்டு போங்க. தென் எக்ஸசைஸ் அண்ட் மெடிடேஷன் இந்த டைமில் நம்ம பயங்கரமாக பண்ணணும். எக்ஸசைஸ் வந்து நம்ம ஹெவியாகவே பண்ணலாம். ஆனால் எதுக்குன்னு உங்கள் டாக்டரை எதுக்குன்னு ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா, ஒரு சில டைமில் வந்து இவங்களுக்கு அந்த 8th மந்த்துக்கு அப்புறமே கர்ப்பப்பை வந்து கொஞ்சம் வீக் ஆகும் ஒரு சிலருக்கு. அப்போ வந்து ஹெவியான எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணால் வந்து அப்போவே அவங்களுக்கு வந்து டெலிவரி பெயின் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா அப்படின்னு பார்த்துட்டு டாக்டர்ஸ்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் வந்து நீங்கள் ஹெவியாக பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் முக்கியமான எக்ஸசைஸ் வந்து பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் நான் சொன்னது. அது வந்து கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுங்கள். வாக்கிங்கும் நீங்கள் ஸ்பீடாக நடக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் பார்த்து கவனமாக நடங்க. ஏதோ ஒரு ஸ்லிப்க்கு இது ஆகிற மாதிரி இது நடந்துடாதீங்க. ஓகேவா? அப்படி உங்கள் டாக்டர்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நடக்க தேவையில்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு பத்திரமா இருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம்
பெயினை பற்றி பேசணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு சிலருக்கு வந்து வாக்கிங் போகும்போதே வந்து லைட்டாக பெயின் வரும். அந்த பெயின் வந்து ப்ரெக்னென்சி பெயினா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு டெலிவரி ஆகிறவங்களுக்கு. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது, எனக்கு வந்து பெயின் வந்து ஒரிஜினல் பெயினா, டெலிவரி பெயினா, இல்லை நார்மல் பெயினான்னு எனக்கு தெரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து கஷாயம் ஒன்று வச்சு கொடுப்பாங்க. தண்ணியில் வந்து சீரகம் கொஞ்சம், தென் என்னமோ போடுவாங்களே, தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் தண்ணி வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு, கருவேப்பிலை ஆட் பண்ண மறந்துட்டேன். இது 3த்தையும் நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஆற வச்சு குடிச்சிங்க அப்படின்னா, டெலிவரி பெயினாக இருந்தால் அந்த பெயின் வந்து இன்னும் அதிகமாகிடும். நார்மல் பெயினாக இருந்தால் அந்த பெயின் வந்து சரியாயிடும். இந்த கஷாயம் வந்து 7th மந்த்லேருந்து டெய்லி குடிக்கிறதும் நல்லது, பெயின் வர்றப்ப குடிக்கிறதும் நல்லது. இன்ஃபேக்ட் நான்லாம் அந்த டெலிவரி போகிறதுக்கு முன்னாடி அந்த கஷாயத்தை குடிச்சிட்டு தான் டெலிவரிக்கே போனேன். அந்த அளவுக்கு இந்த கஷாயம் வந்து ரொம்ப நல்லது. 7th மந்த்லேருந்து இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கோங்க. ஓகேவா? அப்புறம் பெயின் வந்து எப்படி நம்மளுக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து பெயின் வந்து அந்த இடுப்பு வலி சொல்லுவாங்கள்ல, அந்த ப்ரெக்னென்சி பெயின், அந்த பீரியட்ஸ் ஆகும்போது நம்மளுக்கு எப்படி பெயின் இருக்கும், அந்த மாதிரி பெயினும் வரலாம். ஒரு சிலருக்கு வந்து அந்த வாட்டர் பிரேக்கேஜ் ஆகலாம். அதாவது பனிக்கூடம் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் வந்து நம்மளை வந்து அடுத்த டெலிவரிக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. தென் இன்னொரு விஷயம் வந்து ஒரு சிலருக்கு வந்து ப்ளீடிங் ஆகும். அப்படி ஆனாலும் அது வந்து டெலிவரிக்கான சிம்டம்ஸ் தான். இந்த 3 பெயின் தான் இருக்குது. இந்த 3த்தில் உங்களுக்கு எது வந்தாலும் நீங்கள் வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள். என்ன ஃபஸ்ட்டு டெலிவரி ஆகிறவங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரியாது. ஒரு சிலர் சொல்ல தயக்கப்படுவாங்க. இதெல்லாம் தயக்கப்படக்கூடாது. அம்மாக்கிட்டேயோ நம்ம ஹஸ்பண்ட்கிட்டேயோ யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க. ஓகேவா? ஓகே, நான் கிட்டத்தட்ட எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் அப்படி ஏதோ விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து இன்னி 2 மாதத்துலையோ 1 மாதத்துலையோ டெலிவரி ஆக போகிறவங்களும் இருப்பீங்க. அவங்களுக்காக ஆல் த பெஸ்ட். தேங்க்யூ. பாய்.